நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாலருவி பற்றி தான் பார்க்க போகிறோம். பாலருவி போகிறதுக்காக காலையில் 7:30க்கெலாம் விருதுநகர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. அங்கிருந்து செங்கோட்டை வழியாக கொல்லம் செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயினில் ஏறி நம்ம இப்போ செங்கோட்டைக்கு வந்துட்டோம். இந்த பாலருவியானது செங்கோட்டையிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆரியங்காவு அப்படிங்கிற இடத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி கேரள வனப்பகுதிக்குள்ளே இந்த அருவி அமைஞ்சிருக்கு. இந்த அருவிக்கு போகிறதுக்கு நம்ம பஸ் வழியாகவும் செங்கோட்டையிலேருந்து பஸ் வழியாகவும் போகலாம், ட்ரெயின் வழியாகவும் போகலாம். இப்போது நம்ம வந்த ட்ரெயின்லேயே தான் இப்போ நம்ம ஆரியங்காவு அப்படிங்கிற இடத்துக்கு போகிறோம். இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா செங்கோட்டையில் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 11:45 அந்த வாக்கில் புறப்பட ஆரம்பிச்சிருச்சு. செங்கோட்டையிலிருந்து கொல்லம் செல்லக்கூடிய இந்த ரயிலில் நம்ம பயணம் பண்ணும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். பொதுவாக கேரளானாலே இயற்கை அழகுக்கு பஞ்சமே இருக்காது. இங்கே இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகள் மட்டும் இல்லை, நாம் கடந்து செல்லக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் கூட பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாகவும் சுத்தமாகவும் இருக்கும். இந்த ட்ரெயின் செங்கோட்டையிலேருந்து கிளம்புறதுனால கூட்டம் அதிகமாக இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஜன்னலோரத்தில் உட்காந்து நல்ல இயற்கை அழகாக ரசித்தபடி நம்ம இதில் பயணம் பண்ணலாம். இந்த செங்கோட்டை டு கொல்லம் செல்லக்கூடிய அந்த வழித்தடத்தில் பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மலையை குடைஞ்சி சுரங்கப்பாதை அமைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த சுரங்கத்துக்குள்ளே இந்த ட்ரெயின் போகிறப்போ ஒரு திகிலான அனுபவத்தை நம்மளுக்கு கொடுக்கும். ட்ரெயின் இப்போ நம்ம சுரங்கப்பாதைக்குள்ளே போக போகிறோம். பாருங்கள் எப்படி போகுதுன்னு உள்ள. இது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இந்த சுரங்கப்பாதைக்குள்ளே போகுது இந்த ட்ரெயின். உள்ளே போகிறப்போ அந்த குழந்தைங்கள்லாம் கூச்சல் போட்டு என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ நம்ம ஆரியங்காவு வந்தாச்சு. இங்கே இறங்கி இங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் நம்ம அந்த பாலருவிக்கு போக போகிறோம். இந்த ஆரியங்காவு ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த மலையும் அந்த மரம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம ஏதோ ஒரு வனப்பகுதிக்குள்ளே நடந்து போகிற மாதிரியான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். நாம் நிற்கிற இந்த இடம் பார்த்திங்கன்னா தமிழக கேரளா மாநிலத்தோட எல்லை இது தான். இங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ எடுத்து அந்த பாலருவிக்கு போக போகிறோம். இங்கேருந்து ஆட்டோ பார்த்திங்கன்னா ஒரு 7 பேர் போகிறதுக்கு 100 ரூபா கேட்டாங்க. இந்த அருவி ஓப்பனில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இங்கே இருக்க ஆட்டோக்காரன்ட்ட கேட்டாலே சொல்லிடுவாங்க. இந்த கேரளா மாநிலத்துக்குள்ள நம்ம உள்ளே போயிட்டாலே எந்த இடத்துலையுமே பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டிலு, ஒரு பிளாஸ்டிக் பேப்பர்னு எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. இந்த சாலை கூட அவ்வளவு சுத்தமாக இருக்கும். நம்ம இப்போ இந்த பாலருவி இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதிக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். நம்மளோட வாகனங்கள்லாம் இங்கேயே நிறுத்த சொல்லிடுவாங்க. நம்மளோட சொந்த வாகனங்களில் போனாலும் கூட இங்கேயே நிறுத்திடணும். இதுக்கப்புறமா இந்த கேரளா வனப்பகுதிக்கு சொந்தமான அந்த வேனில் தான் நம்மளை அந்த அருவிக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா நம்ம சொந்த வண்டியில் எங்கேயாவது போனோன்னா நடுவில் எங்கேயாவது இறங்கி ஏதாவது பண்ணிவிடுவாங்க அப்படின்றதுக்காக நம்மளோட சொந்த வாகனங்களில் இதோட நிறுத்தி வச்சுருவாங்க. இதுக்கப்புறமா அவங்க நம்மளை ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமான அந்த வேனில் தான் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. இந்த இடத்துலேருந்து நம்மளை அந்த அருவி வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி இதே இடத்துல இறக்கி விடுறதுக்கு ஒரு ஆளுக்கு 70 ரூபா கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. நாம் போகிறதுக்கான வேன் இப்போ வந்துருச்சு. இதில் ஏறி தான் இப்போ நம்ம அந்த அருவிக்கு போக போகிறோம். இங்கேருந்து அந்த அருவி பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். இந்த 5 கிலோமீட்டர் இந்த வேனில் நம்ம இந்த வனப்பகுதிக்குள்ளே தான் நம்ம பயணம் பண்ண போகிறோம். இந்த வேனில் நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா வழிநெடுக மிக உயரமான மரங்கள்லாம் நம்ம பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். ரோடு பார்த்திங்கன்னா வளைவு நெளிவுமா ஏற்ற இறக்கமுமா இருக்கும். இப்போ நம்ம அந்த அருவி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. இது அந்த அருவியோட மாதிரி இங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் நம்ம நடந்தோன்னா நம்ம அந்த அருவிக்கு போயிடலாம். இப்போ நம்ம அருவி பக்கத்தில் வந்தாச்சு. இந்த படிக்கட்டு வழியாக ஏறி போய்
அந்த அருவியோட அழகை பார்த்து ரசிக்கலாம். இதுதான் அந்த அருவியை பார்க்குறதுக்கான வியூ பாயிண்ட்டு. இந்த அருவியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏதோ மராமத்து வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால நம்மளை அந்த அருவி விழுகிற இடத்துல நம்மளுக்கு குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்ட்டாங்க. பாருங்கள், இதுதான் அந்த பாலருவின்னு சொல்லக்கூடிய அருவி. இது மிக உயரமான அருவிகளில் இந்த அருவி ஒன்று. நாங்கள் எதிர்பார்த்து வந்த அளவோட தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் விழுந்துட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஜூலை மாதத்தில் வந்திருந்தோம். அப்போ பார்த்தோன்னா தண்ணி பயங்கரமாக விழுந்துட்டு இருந்துச்சு. இந்த தடவை தண்ணி ரொம்ப கம்மியாக விழுந்துட்டுருக்கு. இந்த அருவியில் வந்து தண்ணி அதிகமாக விழக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அருவி விழக்கூடிய இடத்துல வந்து ஆண்கள் குளிக்கிறதுக்காகவும், நம்ம இப்போ பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பெண்கள் குளிக்கிறதுக்காகவும் ஒதுக்கியிருப்பாங்க. இப்போ மேலே வேலை நடக்கிறதுனாலையும் தண்ணி வந்து கம்மியாக விழுகிறதுனாலையும் ஒரே இடத்துலையே குளிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம போன கிழமை பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அப்படி இருந்தும் கூட்டம் அதிகமாக இல்லை. ஏன்னா தண்ணி அதிகமாக இல்லாதனால அந்த அளவுக்கு யாரும் வரல இங்கே குளிக்கிறதுக்கு. இங்கே வந்ததுக்கு எங்கே குளிக்க முடியாமல் போயிருமோன்னு பார்த்தோம். ஒரு வழியாக நல்லா குளிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருச்சு. கூட்டம் அதிகமாக இல்லைன்னா நம்ம ரொம்ப நேரம் குளிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகளை கூட்டிகிட்டு ஒரு நாள் எங்கேயாவது போய் குளிச்சுட்டு வரலாம், பொழுதுபோக்கிட்டு வரலான்னா இந்த இடம் வந்து அதுக்கு சரியான இடம். நம்ம வந்தோன்னா நல்லா ஃப்ரீயாக குளிச்சுட்டு போகலாம். ஒரு மணி நேரம் நல்லா குளித்த உடனே பயங்கரமாக வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. குளிர் வேறு அதிகமாகிடுச்சு. சரி, முதல்ல எங்கேயாவது போய் சாப்பிட்லான்ட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் அங்கேருந்து. கேரள மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வனப்பகுதியை பாதுகாக்கிறதும் சரி, சுத்தமாக வச்சுக்கிறதும் சரி, அவங்கள அடிச்சிக்கவே முடியாதுங்க. ஒரு இடத்துல கூட மது பாட்டிலோ, வாட்டர் பாட்டிலோ, பிளாஸ்டிக் பேப்பரோ அந்த மாதிரி இந்த அருவிலையும் சரி, இந்த ரோட்லேயும் சரி, எந்த இடத்துலையுமே நம்ம பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம குளிச்சுட்டு நம்மளை இறக்கி விட்ட இடத்துக்கு இப்போ நம்ம திரும்பி வந்துட்டோம். ஒரு வேன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தயாராக இருக்குது. நம்ம அந்த வேனில் தான் இப்போ போக போகிறோம். இந்த வேனில் ஏறுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக நின்னால் மட்டும்தான் இந்த வேனில் ஏற்றுறாங்க. இந்த மாதிரி டிசிப்ளினாக இருக்கிறதுனால தான் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து கேரளா மாநிலம் வர்றதுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. இந்த அருவி இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குற்றாலத்துலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. நீங்கள் குற்றாலத்தில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது, உங்களால் குளிக்க முடியலைன்னா அப்படியே இங்கே வந்துடுங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து ஃப்ரீயாக குளிச்சுட்டு போகலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் முதல்ல வந்து செங்கோட்டை வந்துடுங்க. செங்கோட்டையிலேருந்து ஆரியங்காவு வந்துட்டு அங்கேருந்து இந்த வேனில் நம்மளை இங்கே அருவிக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் ஒரு நாள் எங்கேயாவது போய் பொழுதுபோக்குன்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இது சரியான இடம். நல்லா பொழுது போகும். வந்தால் நல்லா குளிச்சுட்டு குழந்தைங்களோட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த வேனில் நம்ம போயிட்டுருக்கப்போ ஏதாவது வாட்டர் பாட்டிலோ இல்லை பிளாஸ்டிக் காகிதத்தையோ நம்ம தூக்கி எறிஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வண்டியை நிறுத்தி அந்த காகிதத்தை நம்மளை எடுக்க சொல்லி அந்த என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய அந்த குப்பைத்தொட்டில் கொண்டு போட சொல்லிடுவாங்க. அதனால் நம்ம தமிழ்நாடு மாதிரி கண்ட இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா குப்பையை வீசிட்டுலாம் போக முடியாது. நம்மளை ஏற்றின இடத்துலையே கொண்டாந்து இப்போ நம்மளை இறக்கி விட்டாங்க. ஆரியங்காவிலிருந்து செங்கோட்டை போகிறதுக்கு இப்போ ட்ரெயின் கிடையாது. அதனால் நாங்கள் பஸ் வழியாக தான் இப்போது செங்கோட்டை போக போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.